ஹாய் வணக்கம், வெல்கம் டு ஹாப்பி டேஸ்ட் பட்ஸ். இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் கூடவே பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நாம் ஹாப்பி டேஸ்ட் பட்ஸில் வெஜ் ஸ்ப்ரிங் ரோல் எப்படி செய்யறதுன்ட்டு பார்க்கலாம். இது ஈவினிங் டைம் டீ காஃபியோடு சாப்பிட்றதுக்கு அண்ட் கிட்ஸ் பார்ட்டிக்கு கூட நம்ம பர்த்டே பார்ட்டிஸ்க்கெலாம் இது செஞ்சு வச்சோம் அப்படின்னா பசங்க ரொம்பவே விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. அண்ட் நம்ம இதில் எல்லா வெஜிடபிள்ஸும் ஆட் பண்ணும்போது இதை நம்ம ரொம்ப ஹெல்த்தியாகவே பண்ணி கொடுக்கலாம். வாங்க இதை எப்படி செய்யறதுன்ட்டு இன்றைக்கி பார்க்கலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம வெஜிடபிள்ஸ் எல்லாமே கட் பண்ணி ரெடி பண்ணிக்கலாம். நான் ஃபஸ்ட்டு ஒரு ஹாஃப் ஆனியன் எடுத்திருக்கேன். அதை இந்த டைரெக்ஷனில் திருப்பி வச்சு கட் பண்ணிக்கோங்க. ஸோ தட் நமக்கு அது லேயராக ஈஸியாக பிரிஞ்சு வந்துடும். அடுத்து கேரட்டு இந்த மாதிரி லென்த்துக்கு ஸ்கின் பீல் பண்ணி கட் பண்ணி எடுத்துகிட்டு இந்த மாதிரி தின் ஸ்லைசஸாக வச்சு நம்ம கட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு உள்ளே நல்லா அது சாஃப்டாகவும் வெந்து வரும். அண்ட் அந்த லென்த்தும் நமக்கு ஃபில் பண்ணும்போது ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி 10 ஸ்ப்ரிங் ரோல் ஷீட்ஸ் எடுத்திருக்கேன். அது ஃபில் பண்ணுறதுக்கு தேவையான குவான்டிட்டி பார்த்திங்கன்னா ½ ஆனியன், ½ கேரட், அதுக்கப்புறமா 5 to 6 பீன்ஸையும் இந்த மாதிரி லென்த்துக்கு கட் பண்ணி இன்னும் ஃபர்தராக தின்னாக ஸ்லைஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம ரொம்ப சாட்டே பண்ண மாட்டோம் இந்த வெஜிடபிள்ஸை. ஸோ தட் இட் ரிமைன்ஸ் க்ரன்ச்சியாக இருக்கும் நமக்கு சாப்பிடும்போது. ஸோ இந்த மாதிரி வெஜிடபிள்ஸ் எல்லாமே கட் பண்ணிக்கலாம். நான் இது கூடவே ஆல்ரெடி பார்த்திங்கன்னா ஒரு 2 பல்லு பூண்டு, ஒரு ½ இன்ச் இஞ்சி, இது ரெண்டுமே ஃபைனாக சாப் பண்ணி எடுத்திருக்கேன். சாப் பண்ண முடியல அப்படின்னா நல்லா இடித்து எடுத்துக்கோங்க. அண்ட் ஸ்ப்ரிங் ஆனியனோட ஒயிட் பார்ட்டு இது இருந்துச்சுன்னா கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்கள். ஒரு ½ கேப்சிகம் அதே மாதிரி தின்னாக ஸ்லைஸ் பண்ணி எடுத்திருக்கேன். கூடவே கொஞ்சமாக கேபேஜ் அண்ட் ஸ்ப்ரிங் ஆனியன் க்ரீன்ஸும் லாஸ்ட்டாக கார்னிஷிங்க்கு நான் அதுவும் கொஞ்சமாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை ஃபில்லிங்க்கு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு பேன் இல்லைனா ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் ரொம்ப கம்மியாக எண்ணெய் சேர்த்தா போதும். ஒரு 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம ஃபஸ்ட்டு இந்த இஞ்சி, பூண்டு அண்ட் ஒயிட் பார்ட் ஆஃப் ஸ்ப்ரிங் ஆனியன் இருக்கு இல்லையா, அதை ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். லேசாக கலந்து விட்டுட்டு நீங்கள் ஒரு வெஜிடபிளாக ஆட் பண்ணிவிட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இதுக்கு பார்த்திங்கன்னா நமக்கு வெஜிடபிள்ஸ் நல்லா க்ரன்ச்சியாக தான் இருக்கணும். ஸோ ரொம்ப நேரம் இது வேகிற அளவுக்குலாம் நம்ம குக் பண்ண தேவையில்லை. ஜஸ்ட்டு ஒரு ஹாஃப் குக் ஆனால் போகுதும். ஸோ நம்ம எல்லாத்தையும் 1 by 1 ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்து கேப்சிகம், கேபேஜ் இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை ரொம்ப குக் பண்ணிவிட்டு நம்ம நிறைய ஆயில் சேர்த்தோம் அப்படின்னா பார்த்திங்கன்னா நமக்கு அந்த ஃபில்லிங் ரொம்ப சாகியாக இருக்கும். ஸோ எனிவே நம்ம இதை டீப் ஃப்ரை பண்ண போகிறோம் ஃபில் பண்ணிவிட்டு. ஸோ அதுலேயும் பார்த்திங்கன்னா வெஜிடபிள்ஸ் நமக்கு அகெயின் ஃபர்தராக குக் ஆகும். ஸோ இது ஜஸ்ட்டு ஒரு வதக்கி எடுத்துக்க போகிறோம். சீசனிங்க்கு கூடவே பெப்பர் அண்ட் சால்ட் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு ஏற்ப பெப்பர் பவுடர் சேர்த்துக்கோங்க. அண்ட் இது கூடவே பார்த்திங்கன்னா நான் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸ் சேர்த்துருக்கேன். ஸோ அது ஒரு சைனீஸ் ஃப்ளேவர் கொடுக்கும், அதுக்காக தான். நம்ம ஃபில்லிங் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம அந்த ஸ்ப்ரிங் ரோல் ஷீட்ஸ் எல்லாத்தையுமே சீல் பண்ணுறதுக்கு ஒரு பேஸ்ட்டு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு 2 டேபிள் ஸ்பூன் போல் மைதா எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு திக்கு பேஸ்ட்டு ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி ரெடிமேட் ஸ்டோர் பாட் ஷீட்ஸ் தான் யூஸ் பண்ண போகிறேன் ஃபில்லிங்க்கு. ஸோ இதை ஒரு 10 to 15 மினிட்ஸ் முன்னாடியே ரெஃப்ரிஜரேட்டர்லேருந்து எடுத்து ஒரு டேம்ப் கிளாத்தில் wrap பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம ஃபில்லிங் ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
ஒரு ஷீட் எடுத்துக்கோங்க. அதில் மேலே டாப்லேருந்து ஒரு ட்ரையாங்கிள் ஷேப்புக்கு கொஞ்சம் கேப் விட்டுட்டு இந்த ஃபில்லிங்கை வச்சுக்கலாம். வச்சுட்டு ஃபஸ்ட்டு டாப்லேருந்து ஃபோல்ட் பண்ணி இந்த மாதிரி கவர் பண்ணிக்கோங்க. கவர் பண்ணிவிட்டு இப்போ இந்த 2 சைட்ஸையும் நல்லா ஃபோல்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுங்க. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா வெஜிடபிள்ஸ் நல்லா ஃபுல்லாக க்ளோஸ் ஆகிடுச்சு. ஸோ இது இன்னொரு வாட்டி ரோல் பண்ணிவிட்டு இப்போ நம்ம மீதி இருக்க இடத்துல நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பேஸ்ட்டை அப்ளை பண்ணோம் அப்படின்னா நல்லா ஸ்ப்ரிங் ரோல்ஸ் நல்லா சீல் ஆகிடும். அவ்வளவுதான், ரெடி ஆகிடுச்சு. ஸோ இதே மாதிரி மற்ற ஷீட்ஸையும் ஃபில்லிங் வச்சு ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு. ஸோ உங்களோட கடாயில் எத்தனை ஃபில் ஆகுமோ அத்தனை மட்டும் போட்டுக்கோங்க. க்ளவுட் பண்ண வேண்டாம். இது நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வந்ததுக்கப்புறமா திருப்பி விட்டு எடுத்துக்கலாம். அண்ட் மீடியம் டு ஹை ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிக்கோங்க. டுவர்ட்ஸ் மீடியம் ஃப்ளேமில் ஆயில் இருக்கிறது பெட்டர். ஏன்னா ஷீட்ஸ் வந்து தின்னாக இருக்கிறதுனால சீக்கிரமாக வந்து குக் ஆகிடும், ஃப்ரை ஆகிடும். இது பாருங்கள் எவ்வளோ சீக்கிரம் கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. இதே மாதிரி மீதி இருக்க ரோல்ஸையும் நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். நான் சொன்ன மாதிரி இது வந்து ரொம்ப குவிக் அண்ட் ஈஸி ரெசிபி. ஏன்னா நம்ம வந்து ஸ்டோர் பாட் ஷீட்ஸ் யூஸ் பண்ணும்போது நமக்கு இது வந்து டைம் கன்சியூம் ஆகாது. இதோட ஸ்டஃபிங்கும் நீங்கள் அவங்கவுங்க டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம மாற்றிக்கலாம். நான் வந்து இதில் வந்து சைனீஸ் ஸ்டைல் ஸ்டஃபிங் கொடுத்துருக்கேன். நீங்கள் நான் வெஜிடேரியன் ஸ்டஃபிங் எடுத்துக்கலாம். நீங்கள் இதில் இந்த கீமா, மட்டன் ஆர் சிக்கன் இந்த மாதிரி யூஸ் பண்ணி அதையும் ஸ்டஃப் பண்ணலாம். இல்லைனா இண்டியனைஸ்டு ஸ்பைசஸ் யூஸ் பண்ணி நீங்கள் அதில் ஸ்டஃபிங் ரெடி பண்ணி கூட இதில் ஃபில் பண்ணி இந்த மாதிரி ஃப்ரை பண்ணிக்கலாம். ஆஸ் ஐ செட் ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு பார்ட்டி டைம் ஸ்நாக்ஸு. இது ஓப்பன் பண்ணியும் பார்க்கலாம். நல்லா அவுட் சைட் க்ரன்ச்சியாக இருக்குது, உள்ள சூப்பர் ஹாட் ஃபில்லிங். நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள். அண்ட் உங்களுக்கு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். சீக்கிரமே இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபீஸோடு உங்களை வந்து மீட் பண்ணுறேன். தேங்க்யூ.